Hello friends, welcome to my channel. First நம்ம நவீஸ் ஹெல்த் அண்ட் பியூட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு ஹெவி கோல்டு வந்துச்சுன்னா என்ன ஆகும்? நைட் டைமில் இருமல் தும்மல் அதிகமாக இருக்கும். அப்படி இந்த இருமல் தும்மல் வந்துச்சுன்னா நைட் டைமில் நம்மளால் தூங்கவே முடியாது. இந்த ப்ராப்ளமை 5 மினிட்ஸில் சரி பண்ணிடலாம். அது எப்படின்னு பார்க்கலாமா? நம்ம வீட்டில் விக்ஸ், ஐடெக்ஸ் இந்த மாதிரி பொருள் இருக்கும். நம்ம நார்மலாக என்ன பண்ணுவோம்? இருமல் தும்மல் கோல்டு வந்தால் நோஸில் செஸ்டில் அப்ளை பண்ணி தூங்கிடுவோம். அப்படி பண்ணாமல் இப்போ நான் சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லாவே கேட்கும். நம்ம காலோட அடிப்பாதத்தில் விக்ஸ், ஐடெக்ஸ் அப்ளை பண்ணி சாக்ஸை அடிப்பாதம் ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிற மாதிரி போட்டுக்கோங்க. நைட் டைம் ஃபுல்லாக சாக்ஸ் போட்டே தூங்கிடுங்க. அப்படி செய்யும்போது ஒரு 10 மினிட்ஸில் இருமல் தும்மல் ஸ்டாப் ஆயிடும். இந்த மெத்தடை நைட் டைமில் நமக்கு அதிகமாக இருமல் தும்மல் இருந்தால் கன்டினியூ பண்ணுங்கள். இது சடனாக ரிலீவ் ஆகும். அப்புறம் மார்னிங் டைமில் நம்ம டாக்டர்கிட்ட காமிச்சிக்கலாம். ஏன்னா இந்த இருமல் தும்மல்லாம் நிறைய ரீசனால் வரும். ஸோ இப்போ நான் சொன்ன ரெமெடி நைட் டைமில் அதிகமாக இருமல் தும்மல் வந்தால் ஃபாலோ பண்ணுங்கள். நல்லாவே ரிலீஃப் ஆகும், நல்ல தூக்கமும் வரும். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.